இன்றைக்கி வந்து நான் பண்ண போகிற டிஷ் பார்த்திங்கன்னா எல்லோருடைய ஃபேவரட்டான ஒரு டிஷ். கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அது என்ன கெஸ் பண்ணி பாருங்கள். சரி வேண்டாம், நானே சொல்லிடுறேன். ஃப்ராங்கி நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லைங்களா? என் பையன் கோஷலுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான் ஃப்ராங்கி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதுதான் நான் போய் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கரெக்டாக அது வந்து ரோட் சைடெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரி எஃபெக்டை, அதே மாதிரி டேஸ்ட் எல்லாமே இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு காட்டலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டிஷ்ஷஸ் வந்து நீங்கள் இது பண்ணுங்கள் அது பண்ணுங்கன்னு கமெண்ட்டில் போட்டிங்கன்னாலும் நான் பண்ணுறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்போர்ட் ரொம்ப முக்கியம். வாங்க போய் பார்க்கலாம். 1 கப் கோதுமை மாவு, மைதா 1 கப், சால்ட் கொஞ்சமாக, ஆயில் 2 டீஸ்பூன், தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த லெவலுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போது ஃப்ராங்கி மசாலா ரெடி பண்ணணும். ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், கொரியாண்டர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், cumin பவுடர் 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், சாட் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், மேங்கோ பவுடர் 1/4 டேபிள் ஸ்பூன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ நம்ம அந்த கிரேவி ரெடி பண்ணணும். டொமேட்டோ 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கார்லிக், சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். பன்னீரை வந்து க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டுடுங்க. அப்போ தான் வந்து அந்த புளிப்பு ஏறாமல் இருக்கும். ஒரு பேனில் பட்டர் கொஞ்சம் ஆயில் இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த கிரேவியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை நம்ம மிக்ஸ் பண்ண ஃப்ராங்கி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். டொமேட்டோ கெச்சப் 2 டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கொஞ்சம் திக்காக வரணும். அந்த லெவல் வரையும் நம்ம அப்படியே விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி போட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கசூரி மெத்தி ஃபைனலாக வந்து அது போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். பன்னீர் வந்து சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நிறைய இருக்கும். அதை ஃபில் பண்ணும்போது அந்த ஃப்ராங்கியில் நல்லா இருக்கும். ரெடி பண்ண மாவு எடுத்து நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். நம்ம சப்பாத்தி பண்ணுற மாதிரி தான். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அது எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். அப்புறம் தோசைக்கல்லில் போட்டு நல்லா சப்பாத்தி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுடுங்க. கொஞ்சமாக லைட்டாக ஆயில் போட்டால் போதும். மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சம்
கொஞ்சமாக மயோனைஸ், நிறைய மயோனைஸ் குடிக்கிறவங்க கொஞ்சம் நிறையா கூட போட்டுக்கோங்க. அதோட டொமேட்டோ கெச்சப் லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப போட்டோம்னா ஸ்வீட் ஆகிடும். ஸோ மிக்ஸ் பண்ண நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா, அப்புறம் அந்த சில்லிஸ் வந்து நான் வினிகரில் ஒரு 1/2 hour ஊற வச்சுட்டு அந்த சில்லிஸ், அப்புறம் வெங்காயம், ஆனியன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட ரோல் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஃப்ராங்கி மசாலா இருக்கும் இல்லைங்களா, அதுவும் லைட்டாக போட்டு ரோல் பண்ணிட்டோம்னா சூப்பரான ஃப்ராங்கி ரெடி.